கருப்பனை கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெக்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாள தொண்டு தொட்டு மேமலையாள நாடு, அது முப்போக விளையக்கூடிய செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்போ மலையாளத்து மக்கள் எல்லாம் வேண்டாத ஜாமி இல்லை, நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அரசனுக்கு ஒரு வாரிசு இல்லை என்று கண்கலங்கி வாழும் காலம். அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய எனக்கு போறான் ஆட்சி செய்ய வாரிசா குருடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்க காலம். அந்த காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாமே நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்கிறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி 60 உள்ளையும் தரமாத்தாய். காசி விஸ்வநாதன் அங்க மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே, வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது 60 உள்ளையும் மலையாள நாட்டு மக்க. கருப்பு இந்த 60 உள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சி செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசியில வட்டின வாடுது மலையாள நாடு. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இப்படி பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிர கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா? அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகால 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு செல்வஞ்சலி பருந்த மலையாள நாடு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுதுடா. இன்னைக்கு 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்த மலையாள நாட்டுல இந்த 60 பிள்ளையும் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இது ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு ஒரு வெங்கல பெட்டிக்குள்ளே அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை வேஞ்சி குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்று என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில மக்களுக்கு நான் அருள்வாளிக்க என்று சொல்லி கதரும் காலம்
அப்ப அழகு மலை காடு அருவி மலை சொங்க அந்த 18 லாடர்கள் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில வர்ற கருப்பை பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உட்காந்தாண்டா 18ஆம் படியாய் கருப்பு குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பேன் குமுறமுடா அருவா ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா இங்கே அலறுமுடா உணருவா இந்த 6 வட்டக நாட்டுல உள்ள இந்த முத்து மாறி உன் தங்கச்சிய கொஞ்ச நேரம் கூட்டிக்கிட்டு 12 வருஷம் 6 வட்டக நாடு பஞ்சம் போகுது முப்பாட்டேங்காலத்துல குடிக்க உரலில்லே உங்களுக்கு கையெடுத்து முப்பாட்டேங்காலத்துல கும்பிட சாமி இல்லே பிறப்ப நல்லா பிறங்கோடியாக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன் இங்க இருக்கும் இந்த நாட்டுல உள்ள பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்ல இன்னும் முப்பாட்டே ஆண்டசாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் பாராமலை இல்லே 6 வட்டக நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த நாட்டு மக்களை வளர்க்க போறேன் நான் எப்படி இந்த பஞ்சத்துல பிள்ளை வளர்க்க போறேன் அப்போ ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த 4 கோட்டையில தலைய குலுக்கி அடையிலே இங்கே கிழக்க குமுறதுடா மேகமெல்லாம் அப்ப மாயம்மா மழை வேஞ்சி 4 கோட்டை கிளவி மகிழிக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கிற உடுங்கி புள்ளா வளர்க்கிறாடா வீரம் பத்தலே இந்த 4 கோட்டை சாமிக்கு வீரம் பத்தலே என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா இல்ல உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா 1000 பாட்டுல சாராயம் அப்படியாப்பா 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா 3000 பாட்டுல சாராயம் கூப்பிடுறேன் ஓடி வரா என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா கல்லிஜரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கலிஜரி நல்ல கம்மாயா அங்க அந்த அலறுதடா உடமுள்ள சத்தம் கேக்குதுடா கொஞ்ச நேரம் கலிஜரி பிறகரைய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த 6 வட்டக நாடு 4 கோட்டையில உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலே இந்த நாட்டு மக்களை நான் நின்று காப்பாத்துறேன் என்று சொல்லி என் கல்லிசரி காளி முனி ஐயா உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி ஓடி வாடா தங்க நல்ல முடியரோவா சாமி முடியரோவா விஞ்சரோவா சாமி விஞ்சரோவா முடியருவா சாமி முடியருவா சாஞ்சாடுவோம் விச்சருவா கருப்பு விச்சருவா முடியருவா விளையாடு என்னுடைய சோனையவா காணமுடாய் நீ ரோஜாக்கார தங்கப்பா கச்சகாக்குதா விளையாடாமடே முடியருவா விளையாடுவோம் விச்சருவா கருப்பு விச்சருவா நல்ல முடியாரோவா ஜாமி முடியாரோவா அந்த கீழாத
கட்டி வைக்கும் கால்களுக்கு குதிரை பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இன்னைக்கு பூவு சல்லடாமா சாமி சல்லடாமா சல்லடாமா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா நீ குதிச்சு வாடா குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறமாடா உன்னாருவா சாமி உன்னாருவா ஆட்டுக்கு மஞ்சள் பாடுவதற்குள்ள அழகுடா என் கருப்பு கீநாட்டு விசருவா குட்டிக்கிட்டா தண்ணி வச்சா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா அலறுமாடா உன்னாருவா சாமி உன்னாருவா உன்னாருவா அலறுடா அதுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா அல்லருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா வாடாடா, ஓடி வாடாடா எங்க கருப்பு வரதாடாடா தங்க கருப்பு ஓடி வாடாடா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு வந்தானா, ஓடி வந்தானா எங்க கருப்பு வரதாடாடா தங்க கருப்பு ஓடி வந்தாடா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு வந்தானா, ஓடி வந்தானா வரதாடாடா எங்க கருப்பு வந்துட்டாடா எங்க கருப்பு கருப்பு